ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி பன்னீர் மசால் வைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 2 இன்ச் இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கசகசா சேர்த்துக்கலாம் 1 ஸ்பூன். முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தான் குழம்பு நல்லா திக்காக வரும். இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். இது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 1/2 ஸ்பூன் சோம்பு, பட்டை, 4 கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கிளறி விட்டுக்கலாம். 4 காஷ்மீர் மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்தாச்சு. இதை நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பன்னீரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வதக்கின மசாலாவெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இது கூட சோம்பு பொரிஞ்சிருச்சு. இது கூட நம்ம கருவேப்பிலை, இது கூட மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ நம்ம மசாலாவெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டோம். அரைச்சி வச்ச மசாலா உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு மசாலா வதங்கட்டும். நல்லா இப்போ வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு கிளறி விட்டு கொஞ்சம் நம்ம ஜார் கழுவி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட பன்னீரை கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுக்கலாங்க. இது கூட 1½ டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்போ தான் பன்னீர் மசாலா சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு பன்னீர் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா பன்னீர் வெந்துருச்சுங்க. கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பன்னீர் மசால் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.